ஒரு த்ரில்லிங்கான அட்வென்ச்சர் நிறைந்த ட்ரெக்கிங் அனுபவம் உங்களுக்கு வேணுமா? அதுக்கு நீங்க இங்க தாங்க போனோமே. காட்டுக்குள்ள போனோமா, அதுவும் இருக்கு. படிக்கட்டுல ஏறி போனோமா, அதுவும் இருக்கு. கரடமுடான பாதையில போனோமா, அதுவும் இருக்கு. கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டே போனோமா, அதுவும் இருக்கு. ஏன் ஆகாயத்துல மேகங்களுக்குள்ள போற மாதிரியே போனோமா, அதுவும் இருக்குங்க. இப்படி எல்லா சிறப்புகளும் கொண்ட இந்த பருவதமலை தமிழ்நாட்டிலேயே ஒரு முக்கியமான கடினமான மலையேற்றமா திகழுதுங்க. அதே மாதிரி இந்த பருவதமலைக்கு நீங்க இப்பதான் போகணும், இந்த காலத்துல தான் போகணும், இந்த நேரத்துக்கு தான் போகணும்னு எந்த ஒரு வரையறையும் கிடையாதுங்க. நீங்க எப்ப வேணாலும் இந்த பருவதமலைக்கு போகலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே எந்த கோவிலும் இல்லாத ஒரு தனி சிறப்பா நம்ம கொண்டு போற பூஜை பொருட்களை நேரடியாக நாமளே கருவறைக்கு சென்று அப்பன் சிவபெருமானுக்கு நம்ம கையாலே பூஜை பண்ணலாங்க. பல அற்புதங்களும் அமானுஷ்யங்களும் ஆன்மீகத்தை கடந்து இயற்கை சூழலை ரசிக்கும் தன்மையும் இந்த மலைக்கு போனா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. மொத்தம் 4560 அடி உயரம் கொண்ட இந்த பருவதமலை திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கு போறதுக்கு மொத்தம் 2 வழி இருக்குங்க. தென் மகாதேவமங்கலம் அப்புறம் கடலாடி. நீங்க எப்படி போனாலும் 2 வழி ஒரு இடத்துல ஜாயின் ஆயிடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பருவதமலைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காம உங்க அனுபவத்தை கமெண்ட்ல குறிப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.